வணக்கம். தமிழ் வெற்றிலை சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனை செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சைவ கோலா உருண்டை, அது என்ன அப்படின்னா வாழைக்காய் வச்சு செய்ய போகிறோம். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 வாழைக்காய் நான் எடுத்திருக்கேன். தலைப்பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துட்டு ஆல்ரெடி கழுவி சுத்தம் பண்ண வாழைக்காயில் இதை நம்ம வெட்டி எடுத்துகிட்டு ஒரு 3 துண்டாக வெட்டி நான் குக்கரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம 4 விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ஓப்பனில் கூட வேக வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் குக்கரில் வேக வைக்கிறேன்னா ஒரு 4 விசில், அது அப்படியே குக்கர் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதாவது ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை தான் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரணும். அதுக்கு அடுத்தது நம்ம அடுத்தடுத்த பொருட்கள்லாம் 1 by 1 சேர்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வெங்காயத்தை மட்டும் நம்ம கொஞ்சம் நல்லா கலர் மாற வரையில் வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்ல கலர் வரட்டும். லைட் அந்த ப்ரௌன் கலரு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர் வரணும். அது வந்தது அப்படின்னா தான் இதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கோலா உருண்டைக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 10 பல்லு போல் பூண்டு, 8லேருந்து ஒரு 10 பல்லு போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டு அதுவும் இதோட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறிடுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டை சேர்த்து பரட்டினதுக்கப்புறமா 5 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். பட்டை கிராம்பு நிறைய சேர்த்துக்கக்கூடாது, ஃப்ளேவர் அப்படியே மாறிடும். ஸோ அதனால் ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு குட்டி சைஸில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாவோட சேர்த்து எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா 3 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். 5 காஞ்ச மிளகாய், 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் உரப்புக்கு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கொத்து போல் கருவேப்பிலையோட ஃப்ளேவரும் சோம்பு பூண்டோட ஃப்ளேவர்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கோலா உருண்டைக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை 1/2 கப் அளவுக்கு, ஒரு 4 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அது அரை கப் அளவுக்கு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் மல்லி இலை, ஒரு தேங்காயில் பாதியாக உடைக்கிறோம் இல்லைங்களா, அதில் 3/4 பாகம் தேங்காய் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் மூடினா 3/4 பாகம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் மூடினா அரை பாகம் மட்டும் எடுத்துக்கோங்க. துருவன தேங்காய் சேர்த்துட்டு ஒரு சின்ன பிஞ்சளவு மஞ்சள் பொடி, சின்ன பிஞ்சளவு உப்பு, அதாவது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, பொருள் எல்லாம் கரைஞ்சிரும் டக்குன்னு, அதனால தான் சொல்கிறேன். கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இது எல்லாரும் சேர்ந்து வறுபடையில் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். வாசனை வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. அது அப்படியே ஆறட்டும். நம்ம இதுக்குள்ளே குக்கர் பார்த்துருவோம். வாழைக்காய் 4 விசில் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு வாழைக்காவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வாழைக்காய் தனியாக எடுத்தாச்சு. இப்போ தோல் உரிச்சிக்கலாம். தோல் பாருங்கள், நல்லா அப்படியே உரிக்கையிலேயே அழகாக அப்படியே படல் படலாக வந்துடும். உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் கத்தி வச்சு உரிச்சிக்கோங்க. தோலை உரிச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் வாழைக்காவை. கொஞ்சம் சூடாக இருக்குது எனக்கு, கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் உரிக்க ஆரம்பிச்சிருங்க. உரிச்சது எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். வாழைக்காய் உரித்து முடிச்சாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நான் கை வச்சு தான் எல்லாத்தையும் மசிச்சு விடுறேன். நீங்கள் மேஷர் இருந்ததுன்னா மேஷரில் கூட மசிச்சு விட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா சீவல் இருக்கும் இல்லைங்களா, தோல் சீவிட்டு காயெல்லாம் நம்ம சீவோம் இல்லையா, அந்த சீவலில் கூட நல்லா நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க வாழைக்காவை. அது இன்னமும் நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுக்கல நல்லா வரும். இப்போ நல்ல குலைவாக கட்டி இல்லாமல் பிசைஞ்சாச்சு. அது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வறுத்த பொருளெல்லாம் மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறைப்பாக தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். ஓகேங்களா? அதை மட்டும் மறந்துடக்கூடாது, தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். நல்ல இந்த போல் குறைப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம மசிச்சு வச்ச வாழைக்காயில் இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாரும் வாழைக்காவும் நம்ம இந்த வறுத்து அரைச்ச மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. அதில் நடுப்புற கட்டி எதுவும் உங்களுக்கு கையில் தென்பட்டது அப்படின்னா அதையும் நசுக்கி விட்டு நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். சரிங்களா?
உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு கரெக்டாக தான் இருந்தது. ஸோ உப்பு எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு பத்துதா பத்தலையான்னு ஜஸ்ட் இந்த இடத்துல நீங்கள் எல்லாத்தையும் நல்லா மசிச்சதுக்கப்புறமா தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க உப்பு. ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கையில் சேர்த்திட்டு இப்போ இதை எல்லாத்தையும் திருப்பி ஒருக்க நல்லா பிசைஞ்சு அழுத்தி வச்சிடுறேன். அழுத்தி வச்சது அது அப்படியே இருக்கட்டும். கையில் வந்து எண்ணெய் தொட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா 2 கையிலையும் தொட்டுட்டு நம்ம வந்து உங்கள் கையோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிருங்க. உருண்டை பிடிச்சிட்டு நல்லா அப்படியே ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுருங்க. ஃபஸ்ட் வந்து நம்ம உருண்டையை எடுத்துகிட்டு தான் உருண்டை ஃபுல்லாக பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம அப்படியே எண்ணெயில் வச்சு நம்ம உருண்டையை பிடிச்சி பறிக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் எல்லா மாவையும் உருண்டை பண்ணி வச்சதுக்கப்புறமா எண்ணெயை ஹீட் பண்ணி எண்ணெயில் நம்ம பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாம். நான் உருண்டையை ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பிளேட்டில். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதும் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்ல சூடாக ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் ஒரு உருண்டையாக பார்த்து சேர்த்துக்கோங்க. மெல்ல மெல்லமாக இந்த போல் பரட்டி விடுங்க. எல்லா பக்கம் ஈவனாக பொரிஞ்சு வரணும். சரிங்களா? போட்ட உடனேக்கே போட வேணாம். ஒரு 15லேருந்து 20 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா லைட்டாக இந்த கம்பியோ ஜல்லிக்கரண்டியோ வச்சு மெல்லத்துக்கு அப்படியே பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கம் ஈவனாக கலர் வரும் உங்களுக்கு. அதே போல் அடுப்பு அனல் வந்து ரொம்ப ஜாஸ்தி பண்ணிட வேண்டாம், ரொம்ப குறைச்சும் வைக்க வேண்டாம். அந்த மிதமான தீயிலே வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா தான் மேலேயும் நல்ல கிறிஸ்பினஸாக இருக்கும், உள்ளேயும் அந்த மாவு நல்லா சாஃப்டாக வெந்து நமக்கு கிடைக்கும். இல்லைனா அனல் அதிகப்படுத்துனீங்கன்னா மேலே டக்குன்னு வெந்த மாதிரி ஆயிரும், உள்ளே வந்து மாவு வேகாத மாதிரி இருக்கும். நம்ம எல்லாம் ஆல்ரெடி வறுத்து வேக வச்ச பொருள் தான் உள்ளே சேர்த்துருக்கோம். ப்ளஸ் இருந்தாலும் நம்ம எண்ணெயில் சேர்த்து பண்ணையில் நல்லா அது வெந்து வந்தது அப்படின்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த போல் நல்லா உருட்டி விட்டுருங்க. உருட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் கலர் வந்து எல்லா பக்கம் ஈவனாக பரவி வரும் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல அந்த டார்க் கோல்டன் ப்ரௌன், கிட்டத்தட்ட குலோப் ஜாமுன் கலர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பண்ணோம் அப்படின்னா தான் நல்ல எல்லா பக்கம் ஈவனாக கலர் வரும் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பரான சைவ கோலா உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வச்சு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பொரிக்கவே அவ்வளோ ஒரு வாசனை, சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கிற அந்த டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாழைக்காய் கோலா உருண்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.